Pratik, good afternoon and welcome to Skydive Switzerland. How are you doing? Hey, I'm doing good. Great. What are you up to today? Oh yeah, I was waiting for this moment for 3 years and now I got it. I'm like quite excited and happy that it's gonna happen over like the Swiss Alps. அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா? So pretty excited and freaked out a bit as well. Good. But I'm ready for it. So let's rock and roll. Nice. So you're going to jump out of a perfect good aeroplane? Yeah. Helicopter, I should say. Okay. So here we are in a beautiful valley of Lauterbrunnen. All right. You'll be looking after me. My name's Dave. Yeah. All right. Anything else to say to your friends, family? Yeah. See you all. Okay. Rock and roll. Let's rock and roll. See you in a bit. இதுதான் நாங்கள் கிளம்புன ஹெலிகாப்டர். ஸோ எங்கள் ஸ்கைடைவிங் ட்ரிப்புக்கு முன்னாடி அதை வாட்டர் சர்வீஸ்லாம் பண்ணி லைட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வியூவில் இதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் இன்ஸ்ட்ரக்டர் சொன்னார், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கம்பீரமாக அந்த ஹெலிகாப்டர்கிட்ட நடந்து போங்கன்னு. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணோம், இது தான் வந்துச்சு. நாங்கள் போட்டு இந்த கியர் அந்த ஹெலிகாப்டர்லாம் பார்த்து உள்ளுக்குள்ளே லைட்டாக பயமாக இருந்துச்சு. ஆனால் மைண்ட் வைஸ் என்ன பயம் இருந்தாலும் அந்த வெளியே காட்டிட அது சூனா பானான்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னோடய லைஃப்பில் இதுதான் ஃபர்ஸ்ட் ஹெலிகாப்டர் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸும் கூட. உள்ளே வந்தோடனே நான் சொன்ன மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எல்லா சைடுமே ஒரு விண்டோவாக இருந்துச்சு. மேலே கீழே சைடில் எல்லாம் விண்டோ வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன கிளாஸ் பாக்ஸ் மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்தது. டேக் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதாவது எப்படி இருந்துச்சுன்னா, வேர்ட்டிக்கலாக டேக் ஆஃப் ஆகிட்டு உடனே ஒரு ரைட் டர்ன், ஒரு ஸ்டீப் ரைட் டர்ன் இப்படி கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே பார்க்குறதுனே தெரில, மேலே பார்க்குறதா சைடில் பார்க்குறதான்னு தெரில. நான் வேறு ஒரு இங்கே வீடியோ எடுங்க அங்கே வீடியோ எடுங்கன்னு ஒரே டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டேன் ட்ரிப்பு ஃபுல்லாக. என்னோட ஆர்வ கோளாறை பார்த்து அவர் மைண்ட் வைஸ் எப்படி இருந்திருக்கும்னா, ஆமா ஏன்டா எந்திரிச்சா உட்காரா 35,000 அடிக்கு மேல ஃப்ளைட்ல பறந்துட்டு இருக்க, எந்திரிக்கலாமா? ஃப்ளைட்டா ஸ்லிப்பான செதறிடுவ. என்னோட இன்ஸ்ட்ரக்டர் கையில் ஆல்டிமீட்டர்ன்ற ஒரு டிவைஸ் வச்சுருந்தார். ஸோ அதை வச்சுட்டு கடல் மட்டத்துலேருந்து எவ்வளோ உயரத்துக்கு போகிறோம் அப்படின்றத மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நடுவில் வந்து இன்ஸ்ட்ரக்டர் ஒரு 2000 feet போன உடனே என்கிட்ட கேட்டார் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு. அதை பாருங்கள். Okay, Pratik, we're 2,000 feet up there. How you doing? Oh yeah. All good. Having a nice flight so far? Exactly. So the plan is, Yeah. we're going to put you out first, okay? Oh yeah. Second here, have a good jump. Have a good jump, we'll see you shortly. என்னோட இந்த ஒட்டுமொத்த ஜேர்னியில் இந்த ஒரு பாயிண்ட்டை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த க்ரீனிஷான மவுண்டெயின்ஸ் ஒரே செகண்டில் ஸ்னோ கிளாட் மவுண்டெயின்ஸாக மாறிச்சு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாயிண்ட்டை இப்போ நீங்களும் பாருங்கள். இந்த இடம்தான் கரெக்டாக இந்த க்ரீன் மவுண்டெயின்ஸ் முடிஞ்சு ஒரு ஸ்னோ கிளாட் மவுண்டெயின்ஸ் வந்து ஆரம்பித்த இடம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஸ்னோ வந்து அங்கேயே அக்யூமுலேட் ஆகி அது ஒரு கிளேஷியராக மாறிடுச்சு. ஸோ இந்த கிளேஷியர்லேருந்தும் ஒரு குட்டி குட்டி வாட்டர் ஃபால்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அதையும் வந்து நாங்கள் பார்த்தோம். ஸோ இன்னும் நாங்கள் மேலே ட்ராப் ஜோனை நோக்கி போனோம். அப்போ வந்து க்ளவுட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் வெறும் ஹெலிகாப்டரோட சவுண்டு மட்டும்தான் எனக்கு வந்து கேட்டுச்சு. ஒரு டோட்டல் சைலன்ஸ். அப்புறமா தான் எங்களோட ட்ராப் ஜோன் ரீச் அவுட் ஆனோம். ஹெலிகாப்டரோட டோர்ஸ் வந்து ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனோடனே நான் வெளில ஒரு ஸ்டெப் பண்ணேன். சுத்தமாக எதுவுமே இல்லை அங்கே. ஒரே ஒரு ராட் மேலே தான் வந்து நான் ஸ்டாண்ட் பண்ணி வெளில வந்தேன். அப்போ என்னோடய இன்ஸ்ட்ரக்டர் வந்து ஒரே ஒரு செகண்ட் நீ பாரு எல்லாத்தையும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டார், ஓகேவா ஜம்புக்கு அப்படின்ட்டு. நான் எஸ்ன்னு ஒரு சைன் கொடுத்த உடனே அடுத்த செகண்ட் வந்து ஜம்ப் பண்ணிட்டோம். அவ்வளோதான். அந்த ஜம்ப் பண்ண உடனே யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க, இப்போ நம்ம ரோலர் கோஸ்டர்லேருந்து மேலேருந்து கீழே வரப்போ ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு அட்ரினலின் ரஷ் இருக்கும். எனக்கு ஆக்சுவலாக அது மாதிரிலாம் ஃபீலே ஆகலை. ஒரு அட்ரினலினே தெரியல. அதாவது மேலேருந்து கீழே நம்ம ட்ராப் ஆகிறன்ற ஒரு ஃபீலே இல்லை. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 13,000 feet. ஸோ அவ்வளோ உயரத்துலேருந்து நம்ம கீழே வரப்போ எல்லாமே சின்ன சின்னதாக தான் தெரிஞ்சிச்சு. நான் கீழே போக தான் எனக்கு தெரியுது, இவ்வளோ ஸ்பீடாக நம்ம ட்ராப் ஆகிட்ருக்கோம் அப்படின்றது. ஃபேஸுக்கு வந்து ஒரு விண்ட் வந்து ஃபேஷியல் மசாஜ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ஃப்ரீ ஃபால் லிமிட்டை வந்து ரீச் பண்ணோடனே என்னோடய இன்ஸ்ட்ரக்டர் வந்து பேராஷூட்டை டெப்ளாய் பண்ணார். ஸோ அந்த பேராஷூட் டெப்ளாய் பண்ணோடனே எல்லாமே அதுக்கப்புறமா ஸ்மூத் டெசன்ட் ஆச்சு. அதாவது இப்போ தான் வந்து நான் சூப்பர்மேன் போல் ஃபீல் ஆனேன். அதாவது அங்கேயே லைக் சூப்பர்மேன் போஸ் கொடுத்துட்டு லெஃப்ட் ரைட்டு திரும்ப சொன்ன அவரை. அது ரொம்ப ஒரு நல்ல ஃபீலிங்காக இருந்துச்சு. அதாவது நம்ம உடம்பு ஃபுல்லாக வந்து அந்த விண்ட் வந்து அழகாக ப்ரஷ் பண்ணிட்டு போச்சு. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கே இந்த லேண்ட்மார்க்ஸ் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சிச்சு. இதுதான் அந்த லாட்டர்ப்ரூனன் வேலி. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. 2 மலைங்களுக்கு நடுவில் அங்கேயே மேலேருந்து வாட்டர் ஃபால்ஸும் பார்த்தோம்.
ஹெலிகாப்டரில் மேலே போகிறப்ப எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சோ அதை விட 2 மடங்கு எக்ஸைட்மெண்ட் நான் பேராஷூட்டில் லேண்ட் ஆகிட்ருக்கப்போ எனக்கு இருந்துச்சு. ஏன்னா ஒரு பலூனை பிடிச்சிட்டு அப்படியே ஸ்லோவாக காற்றுல மிதந்து வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பேர்ட் மாதிரி ஃபீல் பண்ணேன். அவ்வளோ பாடியை லைட்டாக இருந்துச்சு, லைட்டாகிட்டு பாடியை ஃப்ளோட் ஆகிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ இது ஒரு யூனிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு ஒட்டுமொத்தத்தில். நான் இந்த நேச்சரோட பியூட்டியை ரசிச்சுட்டே இருக்கிறப்போ லேண்டிங் ஜோனும் கிட்ட நெருங்கிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போ அவர் என்கிட்ட சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாரு. அதாவது காலை மடக்கி முன்னாடி வச்சுக்க சொன்னார். அழகாக போயிட்டு நம்ம கிராஸில் உட்கார்ற மாதிரி லேண்ட் ஆக போகிறோம் அப்படின்றத. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் எனக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ இது ஒரு ப்ராம்ப்ட் மாதிரி அவர் என்கிட்ட கொடுத்தாரு. ஸோ கரெக்டாக அந்த ஜோன் கிட்ட நாங்கள் வந்துட்டோம். அது நான் காலை மடக்கிறேன், அழகாக வந்து ஸ்மூத்தாக ஒரு லேண்ட் ஆனோம். லேண்ட் ஆனவுடனே ஏதோ ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன், எதையும் சாதிச்ச ஒரு சந்தோஷம். சுவிட்சர்லாண்டை இப்படி ஒரு வேண்டேஜ் பாயிண்ட்லேருந்து பார்த்ததை எத்தனை வருஷம் ஆனாலும் என்னால் மறக்க முடியாது. இது நடந்து 8 வருஷம் ஆகுது. இப்போவும் நான் என்னைக்காச்சும் லோவாக ஃபீல் பண்ணேன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வாட்டி நினச்சி பார்ப்பேன். என் மைண்டே அவ்வளோ ரெஃப்ரெஷிங் ஆகிடும். இட் வாஸ் ஒன் ஹெல் ஆஃப் அ ரைட், அன் அப்சல்யூட் அட்வென்ச்சர். ஆண்டிபட்டியில பிளேன் இறங்கி 1/2 மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஏர்போர்ட்ல என்னடா பண்ணிட்டு இருக்க? இதுதான் வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். இதுதான் என்னோட மொத்த ஸ்கை டைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ. பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஸ்கை டைவிங் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஸ்கை டைவிங் எக்ஸ்பீரியன்ஸை காமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.